எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கொற்றவை. வாசிப்பவர் மனோபாரதி விக்னேஸ்வர். மாதவி விடிக்காலையில் ஒரு கனவு கண்டாள். இரவெல்லாம் பாடலும் மாடலும் கூடலும் நிகழ்த்த கணிகையர் வீதி காலையில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்க செவ்வாடை அணிந்த கருங்குழல் பாணினி தன் சிறுமுழவடித்து தொல்தமிழ் பாடியவளாக அவ்வீதியில் சென்றாள். அவள் குரலை அப்போது வேறு எவருமே கேட்கவில்லை. அது அவளை நீராட அழைத்தது. சதங்கை மணி ஒலிக்க அவள் வாசலுக்கு ஓடி ஓசையே இன்றி "நானா, என்னையா?" என்றாள். "ஆமாம், உன்னைத்தான்" என்றாள் பாணினி. "இது கணிகையர் வீதி. கணிகையருக்கு காலை புனலாடும் உரிமையில்லை" என்றாள் அவள். "உனக்காகவே இக்கணிகை வீதிக்கு வந்தேன். உன்னை மட்டுமே அழைக்கிறேன்" என்றாள். துள்ளி உள்ளே ஓடி மாந்தளிர் நிறச் செம்பு குடமெடுத்து தெருவில் இறங்கி நடந்தாள். பாணினி காவிரிக்கு போகும் வழியில் போகவில்லை. எதிரே சாக்கையர் மடமிருக்கும் திசை நோக்கிச் சென்றாள். அங்கே பெருமணியோசை முழங்கியது. இருமருங்கும் மரங்கள் எழுந்த செம்மன் வீதியில் எதையோ எதிர்பார்ப்பவள் போல அவள் நின்றாள். மீண்டும் ஒரு மணியோசை. மூன்றாம் மணியோசையில் தெருவளைவை தாண்டி வந்தது காவிரி தன் செம்புணல் பெருக்கு. அவளை வீழ்த்தி அவளுடல் மேலேதேறி மூழ்கடித்துச் சென்றது வெள்ளம். தலைக்கு மேல் புதுமலர்களும் தளிர்களும் ஒளிவிட்டு சுழன்று செல்வதை கண்டாள். அவள் உடலே அடித்தளத்துச் செங்கதுப்பு சேராகியது. அவள் உடல் வரிகள் மீது நீரொளி அலையடித்தது. தன் குடத்துக்குள்ளோர் அசைவை அறிந்து அதை மெல்ல உடலோடு அணைத்து கொண்டாள். குடம் உயிர் கொண்டது போல அதிர்ந்தது. வெளியே கண்டாமணி மேலும் ஒளித்தது. எழுந்தமர்ந்து மஞ்சத்தை சுற்றி சுழன்றடித்த ஈரக்காற்றில் வியர்வையின் குளிரை உணர்ந்து தன்னிலை மீண்டு கூந்தல் சுழற்றி முடிந்து சாளரம் வழியாக வெளியே நோக்கினாள். இளமலை குழந்தைகள் தொங்கியாடிய மென்னொளி வெளியில் நெடுந்தொலைவிலிருந்து கசிந்தவை போல மங்கள நீராடும் குளப்பெண்டிர் குரல்களும் மணியோசைகளும் உளவோசைகளும் கேட்டன. அக்கனவையே துளாவிய அவளகம் மெல்ல அதன் மையத்தை அறிந்து கொண்டதும் அவள் மைவெளி நிரப்பிய வெய்ய நீர்த்துளிகள் விம்மும் முளைகள் மீது ஓசையின்றி சொட்டத் தொடங்கின. கோவலன் எழுந்து அவள் அருகே வந்து மெல்ல அணைத்து அவள் துயில் ஏன் கலைந்ததென்று கேட்டான். "இது புதுப்புணல் நாளல்லவா?" என்றாள் அவள். அவன் அவள் மாந்தளிர் தோள்களை தழுவி முத்தாடி நகரமெங்கும் பரவிய புதுமணல் வரிகளை அவள் உடலிலும் காண்பதாகச் சொன்னான். புதுப்புணல் பெருகிய ஆறு போல அவள் இருப்பதாக அவன் சொன்னதும் அவள் எழுச்சி கொண்டு அவனை பற்றி கண்ணீர் மலை பெய்து முத்தமிடத் தொடங்கினாள். அக்கூடலின் முடிவில் மறுநாள் காலை கடலாடு விழாவிற்கு அவனுடன் செல்ல வேண்டுமென்றாள் அவள். கூத்தரும் விரலியரும் பாங்கரும் பாடினியரும் உடன் வர வேண்டுமென்றாள். அவன் அமைதியாக தன்னுள்ளே ஒரு கணம் ஆழ்ந்து அவள் தன்னை உலுக்கியதும் "ஆம்" என்றான். அங்காடிக்கடை அழிந்த பிறகு மெல்ல மெல்ல வறியவனாகி மாதவி இல்லத்தை விட்டு வெளியே செல்லக்கூட பொருளில்லாதவனாக மாறிவிட்டிருந்தான். சித்ராபதியின் கண்களும் பேடியர் சொற்களும் அவனை எல்லத் தொடங்கியிருந்தன. பானர் கேட்கையில் ஒளிந்த மடிச்சீலையுடன் கண்கள் தாழ்த்தி காதுகள் மூடிச் செல்ல வேண்டியிருந்தது. அன்று நண்பகல் தலைக்கூரை கொண்டு முகம் மறைத்து புதுப்புணல் விழா பொங்கிய தெருக்களில் தன்னந்தனியனாக கடைக்கணக்கர்களை தேடிச் சென்றான். மாலையிலேயே எஞ்சிய அனைத்தையும் யவனர்க்கு விற்று பொன்னும் புத்தாடையும் கொண்டு மீண்டான். சித்ராபதியின் இல்லத்தில் யாழ்கள் உரை மீண்டன. பாணர் விரல்களும் விரலியர் குரல்களும் உயிர் கொண்டன. கடலாடு நன்னாள் காலை விடியத் தொடங்கியதும் கணிகையர் தெருக்களில் யவனர் நருந்தேறட் சிமிழ்கள் உடைபட்டு நுரைத்தெழுந்தன. கணிகையர் நகைப்புலிகளும் நன்மணி மேகலை ஒளிகளும் சேர்ந்தெழுந்தன. வெண்பட்டும் செம்பட்டுமாய் சீலைகள் பறக்கும் பொன் தட்டு சிவிகைகள் ஊர்ந்து வணிகர் வந்து கணிகையரை ஏற்றிச் சென்றனர். பட்டினப்பாக்கத்து தெருக்களில் பல்வண்ண ஆரண அவை ஓடி மறுவூர் பாக்கத்தை நோக்கிச் சென்றன. விண்தோய் வெண்மாடங்கள் இழந்த வணிகர் தெருவிலும் பீடிகை தெருவிலும் கொள்வதும் கொடுப்பதும் முழங்கிய அங்காடித் தெருக்களிலும் எழுந்து மக்களின் குரல்கள் மறுவூர் பாக்கத்து அலைக்குரலை வென்றன. வைக்கரையிலேயே மாதவி அழகு செய்தலை தொடங்கிவிட்டாள். பத்து வகை நரும்பட்டைகளும் ஐவகை வாசனை வேர்களும் சேர்த்த நீரில் ஆடினாள். ஐம்பால் வகுத்த மையுறுங்கூந்தலில்
மான்மதச் சேரும் மலர்த்தாதும் சேர்த்தாள். தாமரை சிற்றடியில் செம்பஞ்சு சேர்த்து மெல்விரல் முகைகளில் நல்லணி செறிந்து பரியகம் நோபுரம் பாடகம் சதங்கை அரியகம் காலுக்கு அமைவுற அணிந்தாள். மலர்ச்செம்மை எழுந்த மென்துகில் மீது செறியணியும் மேகலையும் சேர்த்தாள். மணிநிறை தோள்வலையும் ஒளிவிரி கண்டிகையும் சூடினாள். சித்திரச்சூடகம் செம்பொன் கைவலை முத்தணி வாழ்வலை பவளப்பல்வலை என கைக்கு அணி சேர்த்தாள். செய்திறன் ஓங்கிய செம்மணி மாலையும் கைவினை சேர்ந்த அரதன ஆரமும் பதக்கமும் கோவையும் தோளுக்கணிந்தாள். தோடும் தொங்கலும் தொய்யகமும் புள்ளகமும் தலையணியும் குழலணியும் அமைத்து கொண்டாள். ஓவியத்தோன் விட்டிழந்த சிலை போலிருந்தாள். இசை முழக்கும் பாணரும் வரிசை சுமந்த வேடியரும் சூழ்ந்த சிவிகைக்குள் மாதவி தோழி வயந்தாமாலையுடன் சென்றாள். மணியோசை குலுங்க தலையசைத்துச் சென்ற அத்திரி மீதேறி கோவலன் தொடர்ந்தான். பட்டினப்பாக்கத்து நகர்ச்சோலையில் மயில்கள் மரக்கிளைகள் மீதேறி அகவின. சிறார்கூட்டங்கள் ஊடே ஓடிக்கூவி விளையாடின. குளக்குறி கொடிகள் அலையடித்த குவைமாட நிறை கொண்ட வணிகர் வீதியில் மறுநாட்டு வணிகர்கள் பெருவணிகர்களுக்கு வரிசைகளும் பரிசல்களுமாக வந்து முற்றங்களில் காத்து நின்றனர். அவர்கள் வந்த வண்டிகளும் சிவிகைகளும் புறவிகளும் தெருமறித்து நின்றன. அரச பீடிகையும் அருக பீடிகையும் அருகருகே அமர்ந்த பீடிகை தெருவில் கைவளை குலுங்க ஏவட்கண்ணியர் கணிகையர் வெண்மலரும் செம்மலரும் அடுக்கி செய்த மலர்கோலத்தின் மீது குவை நெல்லும் மணிவிளக்கும் மங்களப் பொருட்களும் வைத்து வழிபட்டனர். காவல் மாடங்களில் கொலைவேல் மரவர் நின்ற மதிர்ச்சுவர்களுக்கு அப்பால் நாளங்காடியின் நிழல் மரச்சோலை கடைகளெல்லாம் பல நிறத்திரைச் சேலைகள் தொங்க விழிமூடி புன்னகைத்தன. அல்லங்காடியில் யவன வணிகர்கள் சகடங்களில் வந்த சுமைகளை இறக்கிக் கொண்டிருந்தனர். கோலக்கடை வீதியில் பல நூறு கொடிகள் துவள வணிகர் வண்டிகள் நின்றன. செம்மணல் நிறம் மாறி வெண்மணல் வரியெழுந்து சாலை மேலேறிய போது கடலோசையும் அலைவாடையும் எழுந்து வந்து செவிகளை அறைந்தன. அலைகள் அள்ளி வீசிய நீரொளி எழுந்து சிவிகை திரைச்சேலைகள் சுடர மாதவி செம்மேகத்தை விளக்கும் செஞ்சுடர் கதிர்கள் போல செம்பஞ்சு விரல்களால் திரைச்சீலையை விளக்கி கடலின் முடிவற்ற நிலையின்மையை நோக்கினாள். கடற்சாலையின் இருமரங்கும் அலைவிருப்பியறுப்பில் யவனத்தச்சர் மரத்தில் எழுப்பிய மாடங்கள் மண்ணில் ஊன்றிய மரக்கால்கள் மீது நின்றன. அவற்றில் மென்திரைச்சீலைகள் செம்புகை படலம் போல அசைந்தன. புகைச்சுருட்குழலும் காந்தல் நிறமும் கொண்ட யவனர் கூட்டம் தங்கள் இல்லத்து முகப்புகளில் நின்று கடலாடச் செல்லும் மக்களை பார்த்து மகிழ்ந்தது. அப்பால் தாளை மடல் மனம் எழும் காற்று வந்தபோது மாதவி மூச்சிலுத்து முகம் மலர்ந்தாள். புன்னை மலர்கள் பூத்து குலைத்தும் உதிர்ந்து விரிந்தும் பொன்னிறம் கொண்ட சாலையில் சிவிகைகள் சென்றபோது அவையும் பொன்னால் மூடின. மீன் செதில் போலவும் குருவி உகிர் போலவும் முள்ளெழுந்த தாளை மடல்களின் வாழ்படை வரிசைகள் ஏந்தி நின்ற நெய்ந்தலங்கானங்களில் அவர்கள் நுழைந்தனர். முற்பகற்பொழுதிலும் இளங்குளிர் பரவிய காலலும் பெருந்துறை நெடுநிலச் சோலையில் அரசரும் அமைச்சரும் வணிகரும் மறவரும் தங்கள் உரிமை மகளிரும் வரிசை மகளிரும் ஆயப்பெண்டிரும் ஏவல் பெண்டிரும் புடைசூழ நின்றிருந்தனர். அவர்கள் தங்கள் பெண்களுடன் காமம் கொண்டாடும் பொருட்டு கட்டப்பட்ட பல நிற திரை சுற்று மாடங்கள் திசைமுனைவரை கடற்காற்றில் வண்ணக்கடலலைகள் போல எழுந்தமர்ந்தன. முழவு தேர்ந்தும் யாழ் சுவை கூர்ந்தும் பாடல் மக்கள் எங்கும் குழுமியிருந்தனர். சதங்கைகள் குலுங்க மேகலை அசைய ஆடல் மகளிரும் பாணினி பெண்டிரும் தோகை மயில்கள் போல நடந்தனர். கடலோசையே சுதியாக முழவும் யாழும் திசையெங்கும் இசை நிரப்பின. ஊடே வண்ணமும் சுண்ணமும் சாந்தும் தேரலும் அப்பமும் நறுவும் விற்கும் பரதவரும் சாம்பவரும் திரிந்தனர். கோவலனும் காதலியும் தங்கும் பொருட்டு பேடியரும் வினைவலரும் சேர்ந்து பொட்பூ புன்னை புதுமணல் நிழலில் தாளை மரங்களில் ஓவிய எழினி சூழ சுற்றி திரைமாடம் கட்டினர். அதனுள் வெண்குறுங்கால் கட்டிலை விரித்து அதன் மீது முள் நீக்கிய தாளை மலர் மடல் மேவிய குளிர்தளிர் பாய்பரப்பி மாதவி அமர கோவலன் அவள் கூந்தல் அகிர்மணமும் இதழ் நறுமணமும் மதநீர் வெறிமணமும் தாளை மனத்துடன் ஊடுகலப்பதை அறிந்தான். பின்பு ஒவ்வொரு முறையும் தாளை மனமே அவனை கிளர்ந்தளச் செய்தது.
நெய்தலங்கானலின் மென்மணலும் மாதவியின் பொன்னுடலும் ஒன்றாகி அவன் உள்ளத்தில் நிறைந்தன. அணிகலன்கள் ஒவ்வொன்றாக கலற்றிவிட்டு மாந்தளிர் மேனி மாதவியை பெருங்கடலாமை ஓட்டில் நறுஞ்சாந்தும் எண்ணெயும் சேர்த்து குளைத்த விளக்கில் அமரச் செய்து நரும்பூச்சி செய்தனர் சேடியர். பின்பு சுண்ணமும் சாந்தும் பூசிய கோவலனும் அவளும் கடலலைகளில் ஏறி நீந்தியும் துளாவியும் முழுகியும் எழுந்தும் சிரித்தும் கூவியும் காமநீராடினர். தீரா அலைகளே கடல் என்றறிந்தனர். கரை சேர்ந்து மென்னரவும் துணை சேர்த்த அப்பமும் எண்கடுங்கல்லும் இருவரும் அறிந்தி களியேறி கழித்தனர். சேடியர் தொடுத்த தாளையாடை அணிந்து மலர்கோதை புனைந்து வெண்மணல் வெளியில் கூவியும் கழித்தும் செவ்விழி சிவக்க கல்வெறி கொண்டும் ஆடினர். மீண்டும் கடலாடி மீண்டும் கரை சேர்ந்து மீண்டும் தாளைமடல் மஞ்சம் சேர்ந்து மீண்டும் நீராடி மீண்டும் மானுடருக்கு மண்ணில் மானுடருக்கு விண்ணவர் அளித்தவற்றையெல்லாம் அறிந்தனர். நெய்தற் சோலை இந்நிழல்களிலிருந்து இரவு எழுந்து கடல் நீர் ஒளிமீது கவிந்து விரிந்தது. வானில் விண்மீன்கள் நடுவே சித்திரை சென்னிலா சுடர் விரித்தெழுந்தது. மண்ணில் சோழனின் பேராயம் மூட்டிய பெருநெருப்பு நிலவாக சுற்றிலும் செஞ்சுடர் விளக்குகள் எல்லையெழிந்து எழுந்தன. வண்ணமும் கூரையும் விற்கும் வணிகர் கொளுத்திய புன்னை நெய் விளக்குகளும் நறுஞ்சாந்தும் மலரும் சுண்ணமும் பிட்டும் பணியாரங்களும் விற்கும் சாம்பவர்கள் ஏற்றிய தென்னை நெய் விளக்குகளும் பரதவர் ஏற்றிய மீன் நெய் விளக்குகளும் களங்களில் யவனர் ஏற்றிய ஊன்னை விளக்குகளும் செவ்வின் மீன் தொகையென இமைத்து இமைத்து இரவை நிறைத்தன. திரைமாடத்துள் கோவலனுடன் அமர்ந்த மாதவி இன்கல் சுவையில் தன்னிலையளிந்தாள். காமம் கரையெழுந்து கடல் சேர்ந்த பின்பு இசையென்று ஏதும் எஞ்சியிருக்கவும் இல்லை. வெண்ணிலா தன் சுடர்வட்டத்துடன் வானிலிருந்தபோது மணற்பரப்பெங்கும் நீல நிழல்கள் நீண்டன. தாளை மரத்து நிழல்களின் நீல நீர்பாம்புகள் நெளிந்தன. இசையென்று எதற்கும் இடமில்லாத வேலை என்று கோவலன் உணர்ந்தான். வயந்தமாலை தன் கையிலிருந்த மகரையாளை மாதவியின் கையில் கொடுத்தாள். ஓவியக் கோலமிட்ட செவ்வண்ண உரையை அகற்றிய போது மலரிதழ் நடுவிலிருந்து பொன்வண்டு எழுவது போல யாழ் வெளியே வந்தது. அவள் விரல்கள் தொட்டதுமே உள்ளிருந்து எழுந்த இசையை வாங்கி யாழ் மெல்லிய மீட்டலை தொடங்கியது. ஆணியை முறுக்கி நரம்பை இறுக்கி யாழையும் தன் நெஞ்சியும் ஒரே இசைவில் நிறுத்த முயன்றாள். மெல்ல மெல்ல யாழும் அவளும் ஓருடல் கொண்டனர். அவள் உணர்வுகள் யாழ் நரம்புகளில் ஓட யாழ் அதிர்வுகள் அவள் நரம்புகளில் பரவின. மலரல்லிகளில் மெல்ல அமர்ந்தெழுந்து சிறகடிக்கும் பூத்தும்பி போல மாதவியின் விரல்கள் சென்றன. அவள் குரலில் நெஞ்சின் ஆழத்தில் அவள் சுமந்த மென்மை வெளிவந்தது. அவள் குரலை யாழும் யாழை அவள் குரலும் உள்வாங்கின. நெடுநாட்களுக்கு முன்பு முதலில் யாழை அறிந்த அன்று இரவில் தன் முன் வெளித்த ஒளியிலா விரிவானை கோவலன் நினைவு கூர்ந்தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் அதை நோக்கியே அவன் ஓடிக்கொண்டிருப்பதை அறிந்தான். ஆனால் அந்த வானமோ தேடுபவர்களை துறக்கும் மாயப்பெருவெளி, தன்னுள் தான் நுழைந்து தனித்திருப்பவர்களை சூழும் கனவு. மாதவி கையாலை வாங்கி கோவலன் அதன் ஆணியை முறுக்கினான். அவள் கொண்ட இசை அத்தனை புரிகடை இலகியிருப்பது குறித்து வியந்தான். ஆணி முனக அழுத்தியிருக்கிய போதும் அவன் அகத்தின் இசையை யாழடையவில்லை. பின் ஒரு கணத்தில் நரம்பு ஒன்று விம்மி உடைந்த மணியொலி எழுப்பிய போது தன் நரம்புகளின் இசையை அவன் அறிந்து விரல்களால் வாழ்நுனி போல கூர்ந்து ஒளிர்ந்த நரம்பை வருடி தன் இசையை எழுப்பினான். முதல் சொல்லை பாடிய பின்பே தான் பாடியது காவிரியே என்று அவன் அறிந்தான். கரையறிந்து ஒழுகும் குளிர்நீர் காவிரியின் ஓவியம் அவன் உள்ளத்தில் எழுந்தபோதே கரை நாணல்கள் குலைந்தொழிக்கும் அதன் மென்சிலம்போசையும் அவன் காதில் எழுந்தது. ஒரு கணத்தில் அவன் முன்னிருந்து நிலாவிரிந்த வெண்மணல் வெளியும் நிழல் பரவிய தாளை மலர் சேலையும் மாதவியும் மறைந்தனர். சிலம்பொலியே அகத்தாளமாக அவன் சொற்கள் யாழூய் ஊறி வழிந்தன. மகரையாளின் பதினேழு நரம்புகளில் ஒன்று மட்டும் அவன் வாசிக்காத இசையை எழுப்பியது. அதை அவன் மட்டுமே கேட்டான். அவன் விரல்கள் மீதி நரம்புகளில் இசையை எழுப்பிய போதும் அவன் அந்த தனி நரம்பின் மெல்லிய விம்மலை மட்டுமே கேட்டான். அவன் சொற்களையும் துணையாக உடன் சென்ற யாழ் இசையையும் அவள் செவிகள் கேட்டனவென்றாலும் அவள் அகம் அந்த தனி நரம்பின் விம்மலை மட்டுமே அறிந்தது. அதில் எழுந்த சிலம்போசை அவள் புலன்களில் எதிரொலி எழுப்பியது. துயரம் மட்டுமே அளிக்கும் நிறைவுடன்
அவன் யாழை அவளிடம் நீட்டிய போது அவள் அகத்தின் இசைக்கும் யாழின் திரிப்பு பொருந்தியதை அறிந்தாள். மெல்விரல் சதையை நரம்பின் கூர்மை வெட்ட, யாழ் குடத்தில் செவ்விதிர துளி சொட்ட அவள் தன் இசையை பாடினாள். அவள் சொற்கள் அலைகள் மீது நெற்றுகள் போல அலை பாய்ந்தன. பின் ஒரு சொல் இறுகி இறுகி கல்லாகி நீரில் அமிழ்ந்தது. ஆழத்தில் நிலவொன்று மிதந்த வானம் நோக்கி இறங்கினாள். சம்பாபதியின் சரிந்த குவை மாடங்களும் சிதைந்த கோட்டைகளும் பரவிய வெளியில் நிலவுபட்ட விண்மீன்கள் பொன்னிறமாக செதில்கள் ஒளிவிட மெல்ல சுழன்று சென்றன. அவளும் ஒரு பொன்வாளை மீனாகி அலையெழுப்பாத நழுவி நீந்திச் சென்றாள். நீரடியில் எழுந்த கருவறைகளுக்குள் பச்சை இருள் கனத்த கருவறைகளின் உள்ளே விழிமின்னும் இறைவிகளின் பசித்த முகங்களை கண்டாள். அவற்றில் ஒன்றில் ஒரு சிறு குழந்தை வீற்றிருந்தது. அவள் இசை கோவலனை புதுப்புனல் என இழுத்துச் சென்றது. வண்டுடன் மலர்களும் தளிர்களும் பொன்னும் மின்னும் சருகுகளும் சுழலும் குளிர்நீர் மண்மணமும் தலைமணமுமாக அவனை தழுவி அள்ளிச் சுழற்றியது. ஒரு கணத்தில் காலில் மெல்லிய உடலொன்று உரசிச் செல்வதறிந்து பதறிக் குனிந்து நீருள் பார்வையால் துளாவினாள். எங்கும் சுழன்று செல்லும் மலர்களும் சருகுகளும் தெரிந்தன. அப்போது மேலே தோள்கள் மீது தொட்டு நழுவிச் சென்றது அவ்வுடல். மூச்சு நெஞ்சுக்குள் சிக்க சுழன்று மேலெழுந்த போது பின்னகரும் வெளிரிய வானமும் நீர் நுரையும் தான் தெரிந்தன. மீண்டும் கால்களை உரசிச் சென்றது அம்மெல்லுடல். அவன் பாய்ந்து கரை நோக்கி நீந்திய போது தாமரை தண்டுகள் போல இரு கரங்கள் அவன் கால்களை பற்றி உள்ளே இழுத்தன. கடலலைகளின் எடையை உடலெங்கும் உணர்ந்தான். நீல நீரில் அவனை இழுத்துச் செல்லும் பெண்ணின் நன்கு பழகிய பின்னலகை கண்டான். அவளுடன் அமிழ்ந்து இறங்கிச் சென்று நீருள் விரிந்த மூழ்கிய பெருநகர் செதுக்கத்தையும் சரிந்த மாடங்களையும் கண்டு கண்டு சென்று திறந்த சிறு கருவறை பச்சை இருளில் கண் சுடர நின்று அவளை நெஞ்சம் தாங்கா பேரச்சத்துடன் நேர்கொண்டான். இசை நிலைக்கவும் ஒரு கணம் தன்னுள் ஆழ்ந்து அமர்ந்து பின்பு எழுந்து, இரவேறிவிட்டது, நாம் மீள வேண்டிய நேரமாகிவிட்டது போலும் என்று அவன் எழுந்தான். அவளும் அவனும் ஒருவருக்கொருவர் ஒரு சொல் கூட சொல்வதற்கில்லை என உணர்ந்த சுமையேறிய கணங்களுக்கு பின் அவன் முன்னடந்து தன் குறும்புறவி மீதேறி இருளில் தன் தலையின் சுமையை தானே தாங்காதவனாக நகருக்குச் சென்றான். நாளங்காடியிற் காவட்பந்தங்களின் ஒளியில் தன்னை இழந்து சென்றவன் தன் கடையிலிருந்த வேங்கை பெருமரத்தடியில் வந்ததும் குறும்புறவி தரையுதைத்து நின்றதை உணர்ந்தான். தன்னிடம் என்ன மிஞ்சியுள்ளது என்ற வினாவே அக்கணத்தில் அவனிடம் எழுந்தது. கொற்றவை தொடரும்.